डियर स्टूडेंट्स वेलकम टू कलाभारत अकाडमी नम्बर एक पाता ईसोफेगस उपी स्टमक वरी सर पापो नाउ लेट अस सी व्हाट हाउ ए स्टमक इज देयर और स्टमक एपड़ी पातरला स्टमक डाइजेस्टिव सिस्टम अधिक सुरी व्रिकक तमें नार्मला स्टमक साइज और फिस्ट अल्वक आना नालु किलो एड़ उड़े असा व्रियकूर तमुक स्टमक ओके इट इस थिक मस्कुलर स्ट्रक्चर सीरस मेम्ब्रेन मसल लेयर्स इन म्यूकस मेम्ब्रेन बट इट इस मस्कुलर स्ट्रक्चर जे शेप जे मारे और वीवे अमजी अब्डामन लेफ्ट साइड बिलो दि डायफ्राम इन स्टमक वो अमजी बिलो दि डायफ्राम स्टमक वो जे शेप अमजी ओके स्टमक वेले मसल लेयर्स मूणु विधम मेल की नोक लांगिट्यूडनल मसल्स देन इंजे ट्रांसफर्स दट सर्कुल ट्रांसफर मसिल अद मटल अभी क्रास् क्रासा ओब्लिक मसिल लांगिट्यूडनल मसिल सुरुंगोद इप्डी ट्रांसफर्स मसिल सुरुंगोद इप्डी ओब्लिक मसिल सुरुंगोद इप्डी इप्डी डिफरेंट वे स्टमक सुरुंगी सुरुंगी व्रियक उपरा अब एंजाइम्स अंड हाइड्रोक्लोरिक एसिड एला ना तरह मिक्स पड़ी कूल मारे आना कईम अब अल्प कईम अब अंदर चर्निंग वाले इन स्टमक इट इज द मोस्ट डिस्टेंसेबल वाइडेस्ट ऑर्गन ऑफ द अलिमेंट्री कैनाल इट्स अ थिक मस्कुलर जे शेप्ड ऑर्गन placed obliquely behind the diaphragm of the left side of the abdomen seriya mechanical churning adha the muscles la eppadi vela seidichune plus chemical digestion of the food ena adula it has got enzymes also acts as food reservoir 4 kg food varikadhu thaanga mudiyum ena 75 times avanude size oda perusaga mudiyum chinna size a irukum evlo perusaga mudiyum 75 times அது ஸ்டமக் வந்து பெருசா போகுது இட் இஸ் டிஃபரன்ஷியேட்டட் இன்டு 3 பார்ட்ஸ் ஸ்டமக்ல 3 பார்ட்ஸ் ஒன்னு கார்டியாக் செகண்ட் ஃபண்டஸ் அல்லது ஃபண்டிக் மூணாவது பைலோரஸ் இந்த பைலோரஸ் ஓபன்ஸ் இன்டு ஸ்மால் இன்டெஸ்டைன் நெக்ஸ்ட் பார்ட் ஸ்மால் இன்டெஸ்டைன்ல போய் இந்த பைலோரஸ் ஓபன் ஆகும் ஓகே ஈசோஃபேகஸும் ஸ்டமக்கும் ஜாயின் பண்ற இடத்துக்கு பேரு कार्डिया अंत कार्डिया और स्पिंक्टर मसल सुरी व्रियम तनम स्पिंक्टर मसल ईसोफेगस उड़े तरक स्टमक होने मूड़ इन दट इज कॉल्ड गैस्ट्रो ईसोफेजियल स्पिंक्टर अद रेगुलेट्स द ओपनिंग ऑफ द ईसोफेगस इनटू द स्टमक अंत वाले अभी मे मुख्य से तपा वे पाता रोम चिकल नमक अगर अड़ पाकल बट स्टमक स्ट्रक्चर एपड़ी नम पाला ओके फोटो ना पांग ईसोफेगस इंत सर सर इतर स्पिंक्टर मसल गैस्ट्रो ईसोफेजियल स्पिंक्टर गैस्ट्रो ईसोफेजियल स्पिंक्टर गैस्ट्रिक गैस्ट्रो अब स्टमक अर्थम ओके एरिया पे कार्डियक एरिया मेल कुछ तूक स्टमक जे शेप इत तूक एरिया पे फंडस एंड एरिया पे एरिया पे पाइलोरस एरिया पे पाइलोरस पाइलोरस मुड़ उड़े ड्यूओडिनम स्मॉल इंटेस्टाइन उड़े फर्स्ट पार्ट ड्यूओडिनम इत जॉइन बनो इंगेयुम स्फिंक्टर मसल पाइलोरिक स्पिंटर ऑफ दि स्टमक पाइलोरिक स्पिंटर ऑफ दि स्टमक प्रॉब्लम चली पाता चलिए इन होल प्रासेस प्राब्लते मुझे होल प्रासेस लांगिट्यूडनल मसल्स
ஸ்டமக் லைனில் இருக்குது. என்ன சர்க்குலர் மசில்ஸ், ட்ரான்ஸ்வர்ஸ் மசில்ஸ் இப்படி இருக்குது, ப்ளஸ் ஒப்ளிக் மசில்ஸ், கிராஸ் கிராஸாக ஒப்ளிக் மசில்ஸும் ஸ்டமக்கில் இருக்குது. இந்த மூணுமே லாங்கிடியூடனல் மசிலும் ட்ரான்ஸ்வர்ஸ் மசிலும் இந்த ஒப்ளிக் மசில்ஸும் சுருங்கி விரியும் போது ஸ்டமக் ஃபுல்லாக உள்ளே வரக்கூடிய உணவு புறத்தை அரைச்சி தள்ளிடும். சேனிங் வேலையாது செஞ்சிடும். ஓகே, இந்த ஸ்டமக்குடைய சைஸ் பெருசாக விரிஞ்சு சுருங்கி விரியும் சொல்லி சொல்லணும். எப்படி பாசிபிள், எப்படி பாசிபிள்னா உள்ளே இருக்கக்கூடிய லேயர்ஸ் ஸ்மூத்தாக இல்லாமல், இன்சைட் ஆஃப் தி ஸ்டமக் ஸ்மூத்தாக இல்லாமல் நிறைய ரிட்ஜஸாக ஃபார்ம் ஆயிருக்கும். அதனுடைய மியூக்கஸ் மெம்பரேன் ரொம்ப சுருங்கி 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 உள்நோக்கி மேடு பழமுமாக இருக்கும். அதுக்கு பேர் ருகே, அதுக்கு பேர் ருகே. ஓகே, ஸ்டமக்குடைய இந்த அவுட்டர் பெரிய ஏரியாவுக்கு பேர் கிரேட்டர் கர்வேச்சர். ஏன்னா பெருசாக வளைஞ்சிருக்கிறதுனால சின்னதாக வளைஞ்சிருக்கிறதுக்கு பேர் லெசர் கர்வேச்சர். சின்னதாக வளைஞ்சிருக்கிறதுக்கு பேர் லெசர் கர்வேச்சர். இப்போ உணவு இங்கே வருது, வந்ததுக்கு பின்னாடி இதுக்குள்ளே ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சீக்ரீட் ஆகும் ஸ்டமக்கில், ப்ளஸ் சில என்சைம்ஸ் பெப்சினோஜன் சீக்ரீட் ஆகும். ஓகே, இந்த ரெண்டும் இந்த சாணியில் நல்லா மிக்ஸ் ஆகும், ஃபுட்டு கூட நல்லா மிக்ஸ் ஆகும். இப்படி மிக்ஸ் ஆகக்கூடிய உணவு மீண்டும் மேல் பக்கமாக உள்ளே போயிடக்கூடாது. போச்சுன்னு சொன்னால் இருக்கிற ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஈசோஃபேகஸை அரிச்சிடும், மேலே வரைக்கும் வாய் வரைக்கும் கூட அது வந்துடும். ஓகே, அந்த பாட்டை நம்ம இப்போ பார்த்துடலாம். உதாரணமாக இந்த கார்டியாக் ஸ்பின்டர் மசில் கரெக்டாக க்ளோஸ் ஆகலைன்னு வச்சுங்க, அப்படி ஆயிடுச்சின்னு சொல்லி சொன்னால் கேஸ்ட்ரிக் ஜூஸ், ஸ்டமக்கில் உற்பத்தி ஆகக்கூடிய கேஸ்ட்ரிக் ஜூஸ் அலாங் வித் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மேலே ஈசோஃபேகஸில் போய் என்ன ஈசோஃபேகஸ் போய் வாய் வரைக்கும் போயிடும். திஸ் காசஸ் ஹார்ட்பர்ன், நெஞ்சு எரியுதுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஹார்ட்பர்ன் ரிசல்ட்டிங் இன் அந்த டிசீஸ்க்கு ரெஃப்ளக்ஸ் டிசீஸ்க்கு பேர் கேஸ்ட்ரோ, அதாவது சமக் ஈசோஃபிஜியல் கேஸ்ட்ரோ ஈசோஃபேகஸ் ரெஃப்ளக்ஸ் டிஸார்டர்னு பேர். அந்த கார்டியாக் ஸ்பின்டர் சரியாக க்ளோஸ் ஆகலைனா, ஏன்னா ஹைலி ஆசிடிக், அது உள்ளே வந்துருச்சுன்னா என்ன ஆயிடுது, டேஸ்ட் ஆஃப் தி ஆசிட் எது வரைக்கும் வரும், வாய் வரைக்கும் வந்துடும், அப் டு தி மவுத். ஹார்ட் பர்ன், நெஞ்சு எரியுதுன்னு சொல்லுவோம். பேட் பிரெத், வாயில் ஸ்மெல் வந்து, நம்ம ப்ரீத் பண்ணுறதுடைய ஸ்மெல் வந்து ரொம்ப பேடாக இருக்கும். செஸ்ட் பெயின், வாமிட்டிங், வாந்தி வரும். அண்டு ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ், பல் சீக்கிரம் அரிச்சிடும், எனாமல் பூரா அரித்து சீக்கிரமாக பல் தேஞ்சு போயிடும். இவ்வளோ ப்ராப்ளத்துக்கும் காரணமாக இருக்கிறது ஒரே ஒரு ஸ்பின்டர் மசின் ஒழுங்காக வேலைச்சுனா இவ்வளவும் நடக்கும். அந்த இதுக்கு பேர் கேஸ்ட்ரோ ஈசோஃபிகியல் ரெஃப்ளக்ஸ் டிசாரர் ஜிஆர்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இது இதே ஸ்டமக் டியோடினத்தில் ஓப்பாகும்போது அந்த இடத்துல ஒரு ஸ்பின்டர் மசில் இருக்குதுன்னு பார்த்தோம், தட் இஸ் கால்டு பைலோரிக் ஸ்பின்டர். இந்த பைலோரிக் ஸ்பின்டரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மேலே இருக்கிற ஃபுட்டு சாலிடாக வருது, ஸ்டொமக்கில் சேன் ஆகி என்ன ரொம்ப முழுசாக மாற்றி ஏறக்குறைய பெரும்பாலும் லிக்விட் ஃபார்மில் தான், கொஞ்சம் சாலிட் ஃபார்ம்ஸும் இருக்கும், லிக்விட் ஃபார்மில் தான் ஸ்டொமக்கிலேருந்து டியோடு போகும். அதை லிக்விட் அவன் ஆறுனதுக்கு பின்னாடி, அந்த போர்ஷனை மட்டும் என்ன வெளியே அனுப்புகிற அந்த ஸ்பின்டர் மசிலுக்கு பேர் என்ன, பைலோரிக் ஸ்பின்டர். பீரியாடிக்கலி அலோஸ் பார்சியலி டைஜஸ்டட் ஃபுட், டைஜஷன் கெமிக்கல் டைஜஷன் ஃபுல்லாக முடியலை, ஸோ இட் இஸ் கால் பார்சியலி டைஜஸ்டட். ஆனால் மெக்கானிக்கல் டைஜஷன் பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. என்டர் இன்டு தி டியோடினம் அண்ட் ப்ரிவென்ட்ஸ் ரீகர்ஜிடேஷன் ஆஃப் தி ஃபுட், ஃபுட்டு மீண்டும் ஸ்டமக்குள்ளே போகாமல், அது டியோடினத்துக்கு போயிடுச்சுன்னா திருப்பி ஸ்டமக்குள்ளே போகாமல் அது தடுக்கும். இந்த வேலையை இது செய்யுது. ஸோ நவ் ஸ்டூடெண்ட்ஸ் வி ஹவ் சீன் அபவுட் தி ஸ்டமக். அடுத்த போர்ஷன் ஸ்மால் இன்டெஸ்டைன், ஸோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் திஸ் டிஸ்கஷன். நெக்ஸ்ட் வி வில் மீட் இன் தி டிஸ்கஷன் ஆன் ஸ்மால் இன்டெஸ்டைன். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.